அப்ப எங்க இருக்கிற காணோம்? எங்க அபி குட்டி? அடப்பாவி, டேய் என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஏன் முட்டை உனக்கு வீட்டில் இடமே இல்லையா உட்கார்றக்கு? இடமே இல்லையா? ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு சாப்பிடணும். ஸ்டிக்கரோட சாப்பிடக்கூடாது. சரி எந்திரிச்சு வெளியில் வாங்க. ஏன்? சரி நான் பிச்சு கொடுக்குறேன். இங்கே எதுக்கு உட்காந்துட்டு இருக்கிறேன்? அம்மா திட்டுமா? அப்போ எந்திரிச்சு வெளியில் வாங்க. ஏன் இங்கே உட்காந்துருக்குறேன்? ஜாலியாக இருக்கா? ஜில் ஜில்னு இருக்குதா? சரி வெளியில் வாங்க. போதும், ஃப்ரிட்ஜ் ரொம்ப நேரம் ஓப்பன் பண்ணி வைக்கக்கூடாது. வாங்க வெளியில் வாங்க.